வணக்கம் மக்களே, ட்ராவல் டேல்ஸ் ஆஃப் ஆர்கே யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னீங்கன்னா, நான் ராஜேஷ் கண்ணன். நான் தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க இப்போ ட்ராவல் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். தனியாகவோ இல்லை கேங் பேங்காவோ. கேங் பேங்க் கிடையாதுன்னு அது நீ உன்னோட ஹிஸ்ட்ரியை சொல்லிட்டு இருக்க. நம்ம இப்போ பேச போகிறது ட்ராவல் ஹிஸ்ட்ரி. சரி நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்கன்னா, நான் தாங்க ராஜேஷ். நான் தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க இப்போ ட்ராவல் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். புது இடங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கேன். புது விதமாக அதை உங்களுக்கு கொடுக்கவும் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் நம்ம சேனல் தொடர்ந்து பார்த்துருக்கீங்களா? உங்களுக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்ற கேள்வி கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. ஏன்னா ஆல்ரெடி நம்ம தமிழில் சொல்லியிருப்போம். எஸ், தமிழில் போட்டிருக்க மாதிரி தான் தமிழ்நாட்டில் இருக்க 5 முக்கியமான சூப்பரான பிரம்மாண்டமான அருவிகளை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக லைஃப்பில் நீங்கள் மிஸ் பண்ணவே கூடாத அருவிகள்லாம் இப்போ நம்ம பேச போகிறது. என்னென்ன சோகமாகிட்டு இருக்க? அது ஒன்றும் இல்லைடா, எவ்வளோ பெரிய ட்ராவல் ஃபில்ம் மேக்கர்னு நினச்சேன், ட்ராவல் டாக்குமெண்ட்ரிலாம் பண்ணணும்னு நினச்சேன். ஒரு டிஸ்கவரி, ஒரு நேட் ஜியோ, அட்லீஸ்ட் ஒரு நெட்ஃப்ளிக்ஸ்லையாவது ஒரு ட்ராவல் டாக்குமெண்ட்ரி பண்ணணும்னு நினச்சேன். என் கேரகம் பாருங்க, திருப்பி வந்து இந்த இடத்த உட்காந்து கூவி ஒரு லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ் மாதிரி ஒரு டூரிஸ்ட் ப்ரொமோட்டர் ஆக்கிட்டாங்க. ஸோ என்ன பண்ண, ஃபீல் பண்ணாத. இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் இருக்க 5 அருவிகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். 5 அருவிகள் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாதுங்க. எக்கச்சக்கமான அருவிகள் இருக்குது. ஆனால் எனக்கு பிடிச்ச, நான் அடிக்கடி ட்ராவல் பண்ணுற, நீங்கள் கண்டிப்பாக ட்ராவல் பண்ண வேண்டிய அந்த 5 அருவிகள் பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். உடனே அவங்க எல்லாருக்கும் குற்றாலமா அப்படின்னு கேட்கலாம். சத்தியமாக கிடையவே கிடையாதுங்க. நான் ஒரு டூரிஸ்ட் லிஸ்ட்லேயே நான் சேர்க்கவே இல்லை. அதை தாண்டி இருக்க ஒரு 5 முக்கியமான அருவிகள் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா அப்போ வந்து 5 சொல்லிகிட்டே இருக்கானே தவிர வீடியோக்குள்ளே போக மாட்டேன்ற ஒரு டவுட் உங்கள் எல்லாத்துக்குமே இருக்கலாம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணிடலாம், அந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். இதில் நம்ம முதலாவதாக பார்க்க போகிற அருவி என்ன அருவி அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிழக்கு தொடர்ச்சி குன்றுகளில் இருக்க கொல்லிமலை. அந்த கொல்லிமலையில் இருக்க ஒரு முக்கியமான ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷன், அந்த கொல்லிமலையில் இருக்க ஒரு முக்கியமான அருவி, அந்த கொல்லிமலையோட ஐடென்டிட்டி கூட சொல்லலாம். அந்த ஒரு அருவி தான் இப்போ நம்ம பற்றி பேச போகிறோம். அந்த அருவி என்ன அருவி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி தாங்க. கிழக்கு தொடர்ச்சி மலை குன்றுகளில் கொல்லிமலையும் ஒன்று. இங்கே நிறைய அமானுஷ்யங்கள், மர்ம கதைகள், பேய் பிசாசுன்னு நிறைய கதைகள் சொல்லுவாங்க. பட் நமக்கு அதெல்லாம் தேவையில்லைங்க. நமக்கு தேவையெல்லாம் ஜாலியாக ஒரு ரைடு மட்டும்தான். ஏன்னா பேரில் ஏதோ ஆகாயம் கங்கை நீர்வீழ்ச்சிலாம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலேயே பேருக்கு ஏற்ற மாதிரி அவ்வளோ உயரத்துலேருந்து, அதாவது நம்ம நிமிர்ந்து பார்த்தோன்னா வானத்துலேருந்து தண்ணி விழுகிற அளவுக்கு. இங்கேருந்து போனால் போதில்ல, ஓகே, இங்கேருந்து போயிடுறேன். ஓகே, ஸோ வானத்துலேருந்து தண்ணி விழுகிற அளவுக்கு பயங்கரமான ஒரு ஃபீல் இருக்குங்க அந்த ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி போகும்போது. அந்த ஆகாய கங்கையோட உயரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 300 அடிகள்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த நீர்வீழ்ச்சிக்கு போகிறதுக்கு நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த இடத்துல இருந்தாலும் நீங்கள் நாமக்கல் டிஸ்ட்ரிக் வரணும். நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நீங்கள் பஸ்ஸுலையோ இல்லை பைக்லேயோ இல்லை கார்லேயோ எதில் வேணாலும் நீங்கள் ட்ராவல் பண்ணி நீங்கள் கொல்லிமலைக்கு ட்ராவல் பண்ணலாம். இருக்கிறதுலேயே அதிகப்படியான ஹேப்பின்மெண்ட்ஸ் கொண்ட ஒரு மலை தாங்க இந்த கொல்லிமலை. ஸோ உங்களுக்கு அதில் மேலே ஏறத்துலேயே பயங்கரமாக இருக்கும். ஸோ அந்த கொல்லிமலையில் இறங்கிட்டு அங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி இருக்கும். நீங்கள் அந்த ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி போகிறதுக்கு 1196 படிக்கட்டுகளில் கீழே இறங்கி நடந்து போகணும். நீங்கள் நடந்து போகிறதெல்லாம் இங்கே பெரிய மேட்டர் கிடையாதுங்க. குளிச்சு முடிச்சுட்டு திருப்பி நீங்கள் மேலே ஏற போகிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் உண்மையிலே பெரிய டாஸ்க்கு உங்களுக்கு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கும்போது துள்ளி குதிச்சு இறங்கிடுவாங்க. ஃபாஸ்ட்டாக குளிக்கும் போது கூட ஆகா ஓஹோன்னு குளிச்சுடுவாங்க. ஆனால் மேலே ஏறும்போது ஒரு பெயின் இருக்கும் பார்த்தீங்களா, அப்படியே 2 காலில் ஏற ஆரம்பிச்சு அங்கே மேலே ஏறும்போது வந்து பார்த்தோன்னா 4 காலில் தவந்துட்டு இருப்போம். ஸோ அந்த அளவுக்கு டஃபஸ்டான ஒரு. தயவுசெய்து கொல்லிமலைக்கு வரப்போ யாரும் இந்த இதை முடிவு எடுத்துறாதீங்க. நடந்து போகிறோன்னு ஒரு முடிவு எடுத்துறாங்க. நீங்கள் மான்சூன் டைமில் இந்த ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அதோட பிரம்மாண்டத்தை நீங்கள் அப்போ தான் பார்க்க முடியுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் அந்த ஃபால்ஸ்லேருந்து ஒரு 20 மீட்டர் 30 மீட்டர் தள்ளி நிற்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அருவி விழுகிற ஃபோர்ஸில் அப்படியே உங்களை நினச்சிருங்க. நீங்கள் ஃபால்ஸுக்குள்ளே குளிக்க போகாமே உங்களை நினச்சிடும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய ஒரு ஃபால்ஸ் தான் இந்த ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி. ரொம்ப பட்ஜெட்டில் ஒரே நாளில் சூப்பராக ஒரு இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணால் நீங்கள் இந்த இடத்த மார்க் பண்ணிக்கலாம். அது முக்கியமாக நாமக்கல், சேலம், திருச்சி, திருச்சிராப்பள்ளி இந்த ஏரியா சுற்றி இருக்க எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் போயிட்டு வரதுக்கு ஒரு அருமையான பிளேஸாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி. நானுமே வந்து 2 தடவை போயிட்டேன். அதாவது மான்சூன் டைம்லேயும் போயிருக்கேன், ஒரு சம்மர் சீசன், ஒரு ட்ரையான சீசன்லேயும் போயிருக்கேன். ரெண்டுக்குமே பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் இருக்காங்க. 2 தடவையும் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் எப்போ வேணாலும் ட்ராவல் பண்ணுறதுக்கு இந்த இடம் ஒரு பயங்கர சூட்டபிளான ஒரு இடம், இந்த ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி. நம்ம 2ஆவதாக பார்க்க போகிற அருவி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சி. நீங்கள் கேட்கலாம், அதெல்லாம் தட்ட முடியாது, ரைட்டு விடு, இது தமிழ்நாட்டிலே இல்லை, இதை எப்பறம் நீங்கள் இதில் சேர்க்கலாம் அப்படின்ட்டு. தமிழ்நாட்டிலே இல்லாட்டியும் நான் போனதில் என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணதில் இதுவும் ஒரு ஃபால்ஸ், இந்த அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சி. ஸோ இந்த அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சூர் டிஸ்ட்ரிக்டில், கேரளாவில் திருச்சூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்க சாலக்குடி அப்படின்ற ஒரு இடத்துல தான் இந்த அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சி இருக்குது.
இந்த அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சியோட இன்னொரு பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பாகுபலி வாட்டர் ஃபால்ஸ்னு சொல்லி சொல்லுவாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம பாகுபலி படம் அந்த இடத்துல தான் எடுக்கப்பட்டது. அந்த சிவனை தூக்கிட்டு போகிறது, சிவா சிவாயே போற்றியோ அந்த சிவனை தூக்கிட்டு போவார்ல. ஸோ அந்த இடம்லாம் வந்து எங்கே எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அதிரப்பள்ளியில் எடுத்தது. நீங்கள் வேண்டாம் உங்களுக்கு பாகுபலி பிடிக்கல அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த காத்து வாக்கில் 2 காதல் விஜய் சேதுபதி ஃபீல் பண்ணிகிட்டே சுற்றுவார் பார்த்தீங்களா ஒரு ஃபால்ஸில். அந்த ஃபால்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சி தான். ஓகே, இந்த அதிரப்பள்ளிக்கு போகிறதுக்கு ஒரு பெஸ்ட் ரூட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வால்பாறை டு அதிரப்பள்ளி ரூட் தாங்க. ஆனால் எனக்கு ஒரு டவுட்டு, வால்பாறைன்னா பாறைக்கு வால் இருக்குமா? வால்பாறைக்கு வால் இருக்கும் அப்படின்னு அப்புறம் ஓகே கண்டனுக்குள்ளே போகலாமா? ஓகே, எங்கே விட்டோம்? வாலில் விட்டோமா? ஓகே, இந்த அதிரப்பள்ளிக்கு போகிறதுக்கு ஒரு பெஸ்ட் ரூட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வால்பாறை டு அதிரப்பள்ளி ரூட் தாங்க. காரணம் என்னடா, ஒரு 90 கிலோமீட்டர் நீங்கள் வால்பாறையிலேருந்து அதிரப்பள்ளி போகிறதுக்கு ஒரு டீப் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ட்ராவல் பண்ணணும். ஸோ பயங்கர த்ரில்லாக இருக்கும். அந்த வழியில் நீங்கள் யானையை பார்க்கலாம், கரடியை பார்க்கலாம், மான் பார்க்கலாம், சென்னாய் பார்க்கலாம். உங்களுக்கு லக்குன்னா நீங்கள் சிங்கத்தை கூட பார்க்கலாங்க. சிங்கம் சூர்யாவா? போல சாரி. ஐயோ, சிங்கம் பார்ட் 4, பார்ட் 5, பார்ட் 6 எது வேணாலும் நீங்கள் அந்த காட்டுக்குள்ளே பார்க்கலாங்க. ஸோ அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு த்ரில்லிங்கான ஒரு அட்வென்ச்சரான ஒரு பயணம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வால்பாறை டு அதிரப்பள்ளி அதிரப்பள்ளி ட்ராவல் இருக்கும். ஸோ நீங்கள் அதிரப்பள்ளிக்கு நீங்கள் எப்போ போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு மழை பெய்கிற சீசனில் போகலாங்க. மழை பெய்கிற சீசனில் போனீங்கன்னா வேறு மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குங்க. நான் உங்களுக்கு வேணால் அந்த ஃபுட்டேஜ் வேணால் இப்போ நான் ப்ளே பண்ணி காட்டுறேன். அப்படி ஒரு ஃபீலாக இருக்கும். ஃபால்ஸ் எங்கேயோ ஒரு 100 மீட்டர் 200 மீட்டரில் ஃபால்ஸ் வந்துட்டு இருக்கும். நாம் எங்கேயோ நிற்போம். ஆனால் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி நினச்சி குளிச்சு நம்மளை அப்படியே ஊற வச்சு என் செல்லு கூட அந்த ஃபால்ஸில் விழுந்து கெட்டு போச்சு. ஸோ நீங்கள் அதிரப்பள்ளியை எப்போ போகணுன்னா ஒரு நல்ல மான்சூன் டைமில் போகணும். நீங்கள் மான்சூன் டைமில் போனீங்கன்னா அந்த அதிரப்பள்ளியோட பயங்கரமான ஒரு பிரம்மாண்டத்தை உங்களால் பார்க்க முடியும். ஏன்டா அவங்க அதிரப்பள்ளி சொல்கிறாங்கிறதுக்கு உங்களுக்கு அப்போ தான் ரீசன் தெரியும். இதுவே நீங்கள் ஒரு சம்மர் டைமில் போயிட்டேன்னு வச்சுங்களேன், வாழ்க்கையே வெறுத்துருவீங்க. ஏன்னா இந்த 2 டைம்லேயும் நான் போய் பார்த்துட்டு அதிரப்பள்ளியை பார்த்துட்டேன். நீங்கள் மழை டைமில் போகும்போது எந்த அளவுக்கு பயங்கர பியூட்டிஃபுல்லாக ஒரு ரைடு உங்களால் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியுதோ, எந்த அளவுக்கு அந்த ஃபால்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியுதோ, அதே அளவுக்கு நீங்கள் சம்மரில் போகும்போது பயங்கர ட்ரை ஆக்கி உங்களை வாழ்க்கையை வெறுக்க வைக்கிற அளவுக்கு கூட வந்து உங்களுக்கு அது நடக்கும். காரணம் வேண்டாம், அது வந்து ரெயின் ஃபாரஸ்ட்னு சொல்லி சொல்லுவாங்க. வால்பாறை அந்த அதிரப்பள்ளி அந்த சோலையார் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெயின் ஃபாரஸ்ட்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா அங்கே மழை பெய்யும் போது அதிகப்படியான மழையும், வெயில் அடிக்கும் போது அதிகமாக வெயில் இருக்கும். நிறையா நேரங்களில் வந்து பார்த்தோன்னா காட்டு தீயே பரவி இருக்குங்க. நாங்கள் போகும்போது கூட அங்கே வந்து நாங்கள் சம்மர் டைமில் போகும்போது வந்து பார்த்தோன்னா அங்கே ஃபாரஸ்ட் ஃபயர்லாம் நிறையா இருந்துச்சு. அப்படியே எல்லா இடம் தீ பிடிச்சி கறியெல்லாம் கிடந்துச்சு. ஸோ நீங்கள் போகிறதா இருந்தால் கண்டிப்பாக ஒரு மான்சூன் டைம் சூஸ் பண்ணுங்கள். இல்லை எப்போல்லாம் அங்கே மழை பெய்யுதோ அப்போல்லாம் நீங்கள் கேட்டும் போகலாம். ஏன்னா இப்போ எதுவுமே சீசன் படி போகிறது கிடையாது. ஸோ இந்த அதிரப்பள்ளியும் வந்து பார்த்தோன்னா ஒரு பட்ஜெட்டில் சூப்பராக எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு அழகான ஒரு இடம் தான் இந்த அதிரப்பள்ளி இடம். ஆனால் எனக்கு ஒரு டவுட்டு, நீ இவ்வளோ காட்டுக்குள்ளே போகலாங்கிற, அங்கே சிங்கம் கூட பார்க்கலாங்கிற, நமக்கு அங்கே சேஃப்டி இருக்குமா? ஏய், தமிழ்நாட்டில் எந்த காட்டுக்குள்ளா சிங்கம் இருக்குது? நீ வேறு குஜராத்தை தாண்டி தமிழ்நாட்டுக்குள்ளே வேறு எந்த இடத்துல? எனக்கு அது தெரியும், நான் அப்படியே யோசித்தேன். சும்மா அப்படியே ஒரு பில்டப் கொடுக்குறது தான். அப்படியே அப்படி இருக்குது இப்படி இருக்குன்ட்டு நீங்கள் அந்த ரூட்டில் போனீங்கன்னு வச்சுக்கலேன், எப்போ பார்த்தாலும் வண்டி போயிட்டே இருக்கும். ஒரு யானை வெளியே வராது, ஒரு கரடி கூட வெளியே வராது. ஏன்னா அவ்வளோ வெஹிக்கிள்ஸ் காலையிலேருந்து சாயந்தரம் போயிட்டு வந்துட்டு இருக்கோம். பயங்கரமான டூரிஸ்ட் ஸ்பாட்டை மாதிரி இருந்துச்சு. சரி, நம்ம வீடியோவில் எப்படி போட்டால் எப்படி ஓடும்? நம்ம பார்க்குறவங்களுக்கு தெரியாது, இல்லை பார்க்குறவங்களுக்கு தெரியக்கூடாது. அப்புறம் இப்போ அந்த வீடியோவை பார்ப்பாங்க. சரி சரி சரி, இங்கே வா, வீடியோக்குள்ள போகணும். அடுத்து நம்ம 3ஆவதாக பார்க்க போகிற வாட்டர் ஃபால்ஸ் என்ன வாட்டர் ஃபால்ஸ்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் ஒரு சூப்பரான அருவி இருக்குங்க. என்ன அருவி அப்படின்னு கேட்குறீங்களா? அதுதாங்க நம்ம மேற்கு தொடர்ச்சி மலைகள் அமைஞ்சிருக்க நம்ம கொடைக்கானல். கொடைக்கானல்லேருந்து ஒரு 35 கிலோமீட்டர் தூரம் போனால் கூக்கல். இந்த கூக்கல் கிராமத்துக்கு கீழே நீங்கள் போனீங்கன்னா நமக்கு அங்கே ஒரு அருவி இருக்குங்க. அதுதான் கூக்கல் அருவின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த அருவிக்கு இன்னொரு பெயர் தூத்தூர் அருவி வாட்டர் ஃபால்ஸ், தூத்தூர் வாட்டர் ஃபால்ஸாக ஏதோ ஒரு தூத்தூர் சைடில் போகிற பார்த்துக்குங்க. ஸோ தூத்தூர் வாட்டர் ஃபால்ஸ்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ பயங்கரமான ஒரு ட்ரெக்கிங் பண்ணி உங்களுக்கு ஒரு வாட்டர் ஃபால்ஸை பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டா இந்த இடம் ஒரு பர்ஃபெக்டான ஒரு பிளேஸ். நீங்கள் ஃபேமிலியோடு போனீங்கன்னா கண்டிப்பாக டிசப்பாயின்மெண்ட் ஆகி தான் வருவீங்க. காரணம் என்னென்னா, இது ஃபேமிலிஸ்க்கான இடம் கிடையாது. இது முழுக்க முழுக்க ஒரு அட்வென்ச்சரான, இல்லை ஒரு நல்லா ஃப்ரெண்ட்ஸ் கேங்காக ஜாலியாக போயிட்டு ஒரு பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான இடம் இந்த கூக்கல் வாட்டர் ஃபால்ஸ். இந்த கூக்கல்ல 2 வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. நான் சொன்ன மாதிரி ஒன்று ஃபேமிலிஸ்க்கு போகிறதுக்கு மேலேயே இருக்கும். நீங்கள் ட்ரெக்கிங் பண்ணி நல்லா வந்து ஒரு பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னீங்கன்னா இந்த தூத்தூர் வாட்டர் ஃபால்ஸ் போகலாம். இந்த தூத்தூர் வாட்டர் ஃபால்ஸ் போனால் நீங்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தூத்தூர் வாட்டர் ஃபால்ஸ் போகிறதுக்கு கீழே போகிறதுக்கு 6 கிலோமீட்டர், மேலே போகிறதுக்கு 6 கிலோமீட்டர், ஆக மொத்தம் 12 கிலோமீட்டர். நீங்கள் கீழே இறங்குறதுக்கு ஒரு 3/4 மணி நேரத்தில் இறங்கலாம். ஆனால் மேலே இறங்கும்போது குறைஞ்சது ஒரு 1.5 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரமாக தான் ஆகும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஒரு டஃபஸ்ட்டான ஒரு ட்ரெக்கிங் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூக்கல் ட்ரெக்கிங். அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா அந்த ஃபால்ஸ் வந்து மலைக்கு மேலே வந்து விழுகிற மாதிரி ஒரு பயங்கர ஃபீலாக இருக்கும். மலைக்கு இங்கே வச்சுக்கணும், ஓகே, மலைக்கு மேலே வந்து விழுகிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர ஒரு ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அங்கேயும் போய் நீங்கள் குளிக்க முடியும். இந்த கூக்கல் வாட்டர் ஃபால்ஸ்லையும் நீங்கள் குளிக்க முடியும்.
சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும் இந்த கூக்கல் வாட்டர் ஃபால்ஸில். கண்டிப்பாக நீங்கள் கவனிக்க வேண்டியது அங்கே வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கைடு ஹையர் பண்ணணும். கைடு இல்லாமல் வந்து பார்த்தா உங்களை கீழே இறங்கவே விட மாட்டாங்க. காரணம் என்ன, போகிற வழியில் நிறையா கிளை ரூட்டுகள் நிறையா வந்து பக்கத்தில் நிறையா அங்கே இருக்க ஏலக்காய் எஸ்டேட்டுக்கோ இல்லை சுற்றி நிறைய இடத்துக்கு போகிறதுக்கான அந்த ரூட்டு நிறையா போகிறதுனால கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க. பாதை மாதிரி போகிறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. அதனால நீங்கள் கைடு வச்சு தான் போகணும். அது மட்டும் கிடையாது, பாதை மாதிரி போயிடணும்னு மட்டும் கிடையாது. அங்கே நிறையா கீழே பள்ளத்தாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கரடி தொலையும் யான தொலையும் அங்கே அதிகமாக இருக்குது. அப்படின்ற காரணத்தினால அங்கே இருக்க கைடை யூஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து கூக்கல் வாட்டர் ஃபால்ஸுக்கு போக முடியும். அது மட்டும் இல்லாமல் அந்த கைடு எங்கே கிடைப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச சில கைடு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துறேன் நான். இல்லை உங்களுக்கு இந்த நம்பர்லாம் வேணாம், நாங்கள் போய் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த ஊருக்குள்ளே போயிட்டு யார்கிட்ட கேட்டாலுமே, கூக்கல் கிராமத்தில் போயிட்டு யார்கிட்ட கேட்டாலுமே வந்து அவங்க கைடு அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் அவங்க வழிகாட்டுதல் படி நீங்கள் கீழே போகலாம், மேலே வரலாம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா கீழே இப்போ நீங்கள் இறங்கிட்டீங்க, பட் மேலே ஏற முடியல அப்படின்னா உங்களுக்கு குதிரையை வச்சு மேலே தூக்கிட்டு வரதுக்கான ஒரு ஃபெசிலிட்டிஸும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூக்கல் வாட்டர் ஃபால்ஸில் இருக்குது. ஸோ அதுக்கு தனியாக அமௌண்ட் சார்ஜ் பண்ணுவாங்க, கைடுக்கு தனியாக அமௌண்ட் சார்ஜ் பண்ணுவாங்க. அதை தாண்டி வந்து உங்களுக்கு அந்த ஃபால்ஸுக்குள்ளே போகிறதுக்கு என்ட்ரி ஃபீஸ்னு இப்போ வரையும் எதுவுமே கிடையாது. மேபி நாளைக்கு அது ஒரு டூரிசமாக மாறிச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஃபால்ஸுக்கும் ஒரு என்ட்ரி ஃபீஸ் போடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இருக்காங்க ஒரே ஒரு வாழ்வாதாரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூக்கல் வாட்டர் ஃபால்ஸ் மட்டும்தான். ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல ட்ரக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ், நல்ல அட்வென்ச்சரஸான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், இப்போ தான் இனிஷியலாக ட்ரக்கிங் பண்ண போகிறேன் அப்படின்ற ஒரு ஆட்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூக்கல் வாட்டர் சூஸ் பண்ணி நீங்கள் அங்கே போயிட்டு நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு வரலாம். ஸோ நம்ம நாலாவது பார்க்க போகிற வாட்டர் ஃபால்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனக்கம்பொயில். என்னடா பேர் வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? எஸ், இதுவரையும் நான் சொன்ன அந்த 3 வாட்டர் ஃபால்ஸ் கண்டிப்பாக உங்களில் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பல பேர் ஃபேஸ்புக்லேயோ யூடியூப்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ பார்த்துருப்பீங்க, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக கேட்டிருப்பீங்க. பட் இப்போ நான் சொல்ல போகிற ஃபால்ஸை ரொம்ப ரேராக தான் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இல்லை ரொம்ப ரேராக தான் பார்த்துருப்பீங்க. சரி, இந்த அனக்கம்பொயில் எங்கடா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது கேரளா மாநிலத்தில் மஞ்சேரி அப்படின்ற ஒரு இடத்துக்கு பக்கத்தில் இருக்க அனக்கம்பொயில் அப்படின்ற ஒரு கிராமத்தில் தாங்க இருக்குது. அப்படி என்னடா இந்த ஃபால்ஸுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃபால்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ரொம்ப எங்கள் கேங்கில் யார்கிட்ட கேட்டாலுமே சொல்லுவாங்க, உங்களுக்கு இருக்கலே ஒரு மறக்க முடியாத ஒரு ட்ராவல் அப்படின்னு என்னென்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக எங்கள் 5 பேர் போனால் அந்த 5 பேர்த்தில் 4 பேர் வந்து பார்த்தோன்னா இந்த ஒரு ட்ராவல் தான் நாங்கள் சொல்லுவோம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ரைடிங் எக்ஸ்பீரியன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்துச்சு. நம்ம கோயம்புத்தூர்லேருந்து 150 கிலோமீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அனக்கம்பொயில் ஃபால்ஸ் இருக்குது. சூப்பரான டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குங்க. இவ்வளோ சூப்பராக நீங்கள் ட்ரைவ் பண்ணிவிட்டு அங்கே போய் பார்த்தீங்கன்னா அந்த இடம் வேறு மாதிரி இருக்குங்க. நீங்கள் ஃபால்ஸில் குளிக்கிறத தாண்டி அந்த ஃபால்ஸுக்கு போகிற வழியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு ஒரு கண்ட்ரியில் இருக்க மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். நீங்கள் வந்து கேரளாலேயோ இல்லை தமிழ்நாட்டிலையோ இல்லை இந்தியாவில் இருக்க மாதிரி உங்களுக்கு தெரியாதுங்க, ஏதோ வேறு ஒரு கண்ட்ரியில் இருக்க மாதிரி உங்களுக்கு பயங்கரமான ஒரு ஃபீல் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபால்ஸ் இருக்குது, அந்த வாட்டர் இருக்குது பார்த்தீங்களா, பயங்கர க்ளீனாக இருக்கும். பார்த்தா அப்படியே ப்ளூ கலரில் தெரியுங்க, ப்ளூ கலரில் தெரியும். இந்த ஸ்கையோட ரிஃப்ளெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிளியராக இருக்கும். நீங்கள் அந்த ஃபால்ஸில் வந்து செம்மையாக குளிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு நீச்சல் தெரிஞ்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த இடத்துல குதிச்சு கூட குளிக்கலாம். அந்த அளவுக்கு பயங்கர க்ளீனாக இருக்கும். எந்த அளவுக்கு தண்ணி க்ளீனாக இருக்குன்னா, நாங்கள் அடியில் போய் அண்டர் வாட்டர் ஷாட் எடுத்தால் கூட அதில் நாங்கள் போட்டுக்க ஜட்டி கலர் மோக்குன்னு பச்சையாக தெரியுதுங்க. ஏன்னா நாங்கள் பச்சை கலர் ஜட்டி போட்டுருந்தேன், ஸோ அதனால் அப்படி தெரிஞ்சிருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு மதுரமுத்துக்கு அப்படி தான் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ஃபால்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா அனக்கம்பொயில் வாட்டர் ஃபால்ஸ். இந்த ஃபால்ஸை பற்றி பேசணும்னா நான் தனியாக ஒரு வீடியோவே போடலாம், ஏன்னா அப்போ தான் எங்களுக்கு இன்னொரு கண்டென்ட் கிடைக்கும். ஸோ அதனால் வந்து இந்த ஃபால்ஸை பற்றி நான் ஃபுல் டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா நான் தனியாக ஆல்ரெடி நான் போயிருக்கேன். அந்த வீடியோ வேணால் நீங்கள் கீழே லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் அதை போய் பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்கும், அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். எனக்கு இதுக்கு மேலே அந்த ஃபால்ஸை பற்றி சொல்கிறதுக்கான வார்த்தைகள் கிடையாது. கோயம்புத்தூர்லேருந்து 150 கிலோமீட்டர் தான், 1 டே ட்ரிப் தான், சூப்பராக போயிட்டு வரலாம். நீங்கள் கோயம்புத்தூர், பொள்ளாச்சி இந்த பக்கம் நம்ம இருக்கிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அழகாக இந்த ட்ரிப்பை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து நம்ம 5ஆவதாக பார்க்க போகிற அருவி என்ன அருவின்னு கேட்டிங்கன்னா, 4 அருவி தான் ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணது. சரி, 5ஆவதாக இன்னொரு அருவி சேர்த்துக்கலாமே அப்படின்ற ஒரு காரணத்தினால வந்து நான் என்ன சேர்த்தேன் அப்படின்னா, ஏற்காடில் இருக்க கிளியூர் வாட்டர் ஃபால்ஸ்னு சொல்லிட்டு ஒரு வாட்டர் ஃபால்ஸ் சேர்த்தேன். நான் ஃபால்ஸ்லேருந்து பேசுகிறேன். மை நேம் இஸ் மகேஸ்வரி, என் பேர் மை நேம் இஸ் மகேஸ்வரி. ஃபால்ஸ்லேருந்து பேசுகிறேன். அதுக்கு மேலே என் பேர்லேருந்து சொல்லணுமாங்களா, இல்லை கெஸ்ட்டுங்கிட்ட பேசுகிற மாதிரி சொல்லுங்கள். ஃபால்ஸுக்கு இதே சைடு 1/2 கிலோமீட்டர் வாக், 200 ஸ்டெப்ஸ் டவுன், டேக் வாணி பாட்டல். அதே சைடு ட்ரிங்கிங் வாட்டர் நோ. ரிட்டன் டயர்டாக வந்து ஆண்டிகாட்டில் நிம்பு பானி நிம்பு சோடா. மை சாப். ஆல்ரெடி மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்க 2 அருவி சொல்லியாச்சு. சரி, கிழக்கு தொடர்ச்சிக்கு ஏன் ஒன்றா மட்டும் சொல்கிறது, ஆகாய கங்கை மட்டும் தான் ஒன்று சொன்னேன் நான். ஸோ இப்போ இன்னொன்று சொல்லிடலாம் அப்படின்றதுக்காக நம்ம கிளியூர் வாட்டர் ஃபால்ஸ் சேர்த்துருக்கீங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு உயரமான இடத்துல வந்து விழுகுது. ஒரு 300 அடியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபால்ஸ் விழுகும். ஏற்காடில் ஒரு முக்கியமான டூரிஸ்ட் ஸ்பாட்னு கூட சொல்லலாம் இந்த கிளியூர் வாட்டர் ஃபால்ஸை. இதில் வீக்கெண்டில் போனீங்கன்னா பயங்கர ரஷ்ஷாக இருக்கும். நீங்கள் வந்து மழை காலத்தில் போகிறீங்களோ வெயில் காலத்தில் போகிறீங்களோ, எப்போ போனாலும் ஒரு வீக் டேஸில் போனீங்கன்னா இந்த ஃபால்ஸை சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். பயங்கரமான ஒரு சினிமாட்டிக்கான ஒரு இடம் தான் இந்த கிளியூர் வாட்டர் ஃபால்ஸ். இந்த கிளியூர் வாட்டர் ஃபால்ஸ் போகிறதுக்கு ஏற்காடிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் உள்ள நீங்கள்
ட்ராவல் பண்ணலாம். ட்ராவல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வெளியில் வந்து கடையெல்லாம் வச்சிருப்பாங்க, நீங்கள் ஜூஸ் குடிக்கிறதோ எது குடிக்கிறதோ எல்லாமே குடிச்சிக்கலாம். இல்லை ஏன்னா நேரத்தில் கடை வைக்கிறாங்கன்னு உங்களுக்கு தோணலாம். ஆனால் நீங்கள் கீழே இறங்கி ஃபால்ஸில் போய் குளிக்கிறீங்க பார்த்தீங்களா, குளிச்சு முடிச்சுட்டு மேலே இறங்கும்போது உங்களுக்கு தெரியும் தண்ணி தண்ணி தண்ணின்னு கேட்டுட்டு வருவீங்க. ஸோ அந்த டைமில் வந்து உங்களுக்கு புரியும் எதுக்கு அவங்க வந்து முன்னாடி இவ்வளோ கடை இருக்குது அப்படின்ட்டு. ஸோ கண்டிப்பாக அவ்வளோ டீஹைட்ரேட் ஆகிடும் கீழே இறங்கிட்டு மேலே ஏறதுக்குள்ள. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இடம் கிளியூர் வாட்டர் ஃபால்ஸ். ஸோ உங்கள் பக்கெட் லிஸ்ட்டில் இதை நீங்கள் 5ஆவதாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுவரையும் நீங்கள் 5 வாட்டர் ஃபால்ஸில் எத்தனை வாட்டர் ஃபால்ஸ் போயிருக்கின்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை 5ல் எதுக்குமே நான் போனதில்லை, நீங்கள் அதுக்கு அடுத்து நான் இது போகணும்னு நினச்சிங்கன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இதை தாண்டி உங்களுக்கு வேறு என்ன இடம் இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச இடம் ஏதாச்சும் எனக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள். நான் அந்த இடத்துக்கு போயிருக்கேன் இல்லை பற்றி நான் அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். போகலைன்னா அடுத்து நான் அந்த இடத்துக்கு போயிட்டு நான் vlog பண்ணி நான் போகிறதுக்கு ரெடியாக இருக்கேங்க. ஸோ இந்த 5 இடத்த பற்றின ஒரு டீட்டெயில் வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய சேனலில் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் அதையும் போய் பாருங்கள். அதில் எல்லா டீட்டெயிலும் சூப்பராக சொல்லியிருப்பேன் நான். ஸோ இதோட இந்த vlog-ஐ முடிச்சுக்கிறேன். இதுவரை நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. பாய் பாய். சரிடா, கேமரா கட் பண்ணு. எங்கே கிளம்புறீங்க? ஏன்னா புரிஞ்சல இவ்வளோ ஒரு லென்த் வீடியோ ஏன் பார்ப்பான்? ஒரு ரீல்ஸ் வீடியோ மாதிரி ஒன்று போட்டு விட்டு போங்க. அப்படின்னா தான் நமக்கு ஒரு 5 லட்சம் ஒரு 5-6 லைக்னா அது கிடைக்கும். டேய் என்னடா நீங்கள், நான் 3 வருஷமாக சுற்றின இடங்கள்ல இதில் எல்லாத்தையும் இதை போய்ட்டு ஒரு நிமிஷத்தில் போட சொல்கிறீங்களா? எப்படா முடியும்? இவனுக்கு லைக் வேணுமா வேண்டாமா? நான் சொல்கிறத பண்ணு. என்னடா பண்ண ரீல்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டால் தான் நமக்கு. ரீல்ஸுக்கு ஏற்ற மாதிரி எப்படா போடுறது? ஷார்ட்டாக சொல்லு. இவ்வளோ பெருசாக எவன் பார்ப்பான்? ஷார்ட்டாக சொல்லுவா. இப்போ ஆரம்பத்திலே சொல்லியிருக்க வேண்டியது, எல்லாரும் முக்கிய உட்காந்து வீடியோ பண்ணிட்டு இருந்தேடா. அப்போலாம் உட்காந்து அமைதியாக உட்காந்துட்டு ஷார்ட்டாக எப்படா சொல்கிறது? ஓகே சரி, இந்த மாடுலேஷன் ஓகேவான்னு மட்டும் பாரு. போகலாமா? போகலானே. ஓகே, வணக்கம் மக்களே. ட்ராவல் டேல்ஸ் ஆஃப் ஆகிய யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். ஸோ இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்க ஒரு 5 முக்கியமான அறிவியலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த 5 அறிவியலுமே பிரம்மாண்டமான சூப்பரான, கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவையாவது பயணம் பண்ணியிருக்க வேண்டிய ஒரு அறிவியல் தான் இந்த 5 அறிவியல். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஏன்னா இந்த வீடியோ நான் ஒரே ஒரு நிமிஷத்துக்கு தான் போகிறேன். அது ரீல்ஸோ ஷார்ட்ஸோ எதில் வேண்டாலும் வரலாம். எதில் பார்த்தாலும் நீங்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஐயோ சொல்ல வந்து விட்டுருணும். ஓகே, நீங்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.